நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது பெய்து கொண்டிருக்கும் இந்த மழை எவ்வளவு நாள் நீடிக்கும் என்கிற ஒரு செய்தியை நாம் இப்போது பார்ப்போம். அதாவது வடகிழக்கு பருவமழை சற்று தீவிரமாக நமக்கு பெய்து கொண்டு இருக்கிறது. இந்த வடகிழக்கு பருவமழை நேராக அந்தமான் போகாமல், அந்தமானுடைய தெற்கு பகுதியும் போகாமல், தமிழகம் இலங்கை வந்து மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு அந்தமான் கடல் பகுதியை நோக்கி பயணிப்பதாக சொல்கிறார்கள். இது ஒரு தொடர் நிகழ்வாக இருந்து கொண்டே இருக்கும். அது தீவிரமாக நெருங்கி வர இந்த இடைப்பட்ட காற்று சுழற்சி இணைந்து புயலாக மாறி அது வட தமிழகம், புதுச்சேரி, சென்னை இடைப்பட்ட பகுதியில் வரக்கூடிய 13 அல்லது 14ஆம் தேதி கரையை கடக்கும். அவ்வாறு கரையை கடக்கும்போது அது செயலிழக்காமலே அல்லது சற்று செயலிழந்து என்றும் சொல்லுகிறார்கள். எனவே செயலிழக்காமலே மேற்கு நோக்கி கடந்து கர்நாடகாவின் தெற்கு பகுதி, கேரளாவின் வடக்கு பகுதி வழியாக அரபிக்கடலை அடைந்து அது மேலும் தொடர்ந்து தீவிரமடைந்து ஓமன் நாட்டை நோக்கி பயணிக்கும். இதுதான் நாம் எதிர்பார்த்திருக்கிற இந்த நிகழ்வுக்கு அடுத்தபடி தற்பொழுதைய ஒரு குறுகிய மழைக்கால நிகழ்வை பற்றி இது சொல்கிறாங்க. இந்த 2 நாட்கள் மற்றும் மழை கிடையாது, இது தொடர்ந்து மழை இருந்து கொண்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது புதிதாக உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி, அந்தமான் தாழ்வு பகுதியோட காற்று சுழற்சி தமிழக கரையோரத்தில் ஒரு இணைப்பை ஏற்படுத்துதான். அந்த இணைப்பை ஏற்படுத்துவதன் மூலமாக 9ஆம் தேதிக்கு பிறகு மேலும் அடுத்த நிகழ்வாக தொடர் மழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆக 10, 11, 12 என்று தொடர்ந்து எல்லா நாளும் மழை இருந்து கொண்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது இந்த காற்றழுத்த தாழ்வு அது நெருங்கி வந்ததும் கடலூர் மற்றும் சென்னைக்கு இடைப்பட்ட பகுதியில் காற்றுடன் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழகத்தின் ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கும் மற்றும் தமிழகத்தினுடைய எல்லா பகுதிகளுக்கும் மிக கனமழை இருக்கும். ஆக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், கரையை கடந்தாலும் கிழக்கு காற்றை இது இழுத்து கொண்டே இருக்கும். மழை வங்கக்கடலில், அதாவது வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மற்றும் அரபிக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு என்று தொடர்ந்து 19ஆம் தேதி வரை நீடித்து கொண்டே தான் மழை இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மழை வந்து 19ஆம் தேதி வரை வங்கக்கடலில், அரபிக்கடலில் மாறி மாறி காற்றழுத்த தாழ்வு உருவாகி மழை நீடித்து கொண்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 19ஆம் தேதி வரை கண்டிப்பாக மழை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு நல்ல வெயில், ஒரு முழு நாள் வெயில் அடிக்கணும்னு சொன்னால் அது 20ஆம் தேதிக்கு பிறகு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் 20ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 4-5 நாட்கள் மழை இருக்காது, முழு வெயில் இருக்கும். 25ஆம் தேதிக்கு பிறகு மறுபடியும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி அது மண்டலம், வலிமையான மண்டலம் அப்படின்னு சொல்கிறாங்க. வலுவான மிக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் 25ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 3ஆம் தேதி இடைப்பட்ட காலத்தில் மிக மிக கனமழை பொழிவு இருக்கும். காற்று இருக்காது, பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. டெல்டா மாவட்டங்களில் நல்ல மழை, மிக கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கே நிறைய மழைக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம், ஜனவரி இந்த 3 மாதங்களிலுமே என்ன சொல்கிறாங்கன்னா 4-5 நாட்கள் தான் இடைவெளி இருக்கும். மழை இல்லாமல் இருக்கணும்னு சொன்னால் இந்த 4-5 நாட்கள் தான் இருக்குமே ஒழிய மீதி 20 நாட்களுக்கு மேற்பட்ட நாட்கள் ஒவ்வொரு மாதத்திலும் மழை இருக்க தான் செய்யும். அதிகமான மழை பெய்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு வடகிழக்கு பருவமழை, ஒரு அதிகப்படியான மழை நமக்கு பெய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே நாம் இந்த மழைக்காலங்களில் எப்படி நம்மளை பராமரிச்சுக்கணும், குழந்தைகளையும் நம்ம எப்படி பார்த்து கொள்ளணும், நமக்கு தேவையான உணவு, இருப்பிட தேவைகளை எப்படி பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையோடு நம்ம அணுகணும் என்று நல்ல முறையில் நாம் இந்த மழையை கடக்க வேண்டும். நன்றி.